அம்மாவிற்காக ஒரு கவிதை கரு. அம்மா, உன் முகம் முதலில் மலர்ந்தது இந்த வெற்றுப்பாரத்தை உன் வயிற்றில் சுமக்கப் போகிறாய் என்று தெரிந்ததும் தான். உன்னை கருவறையில் எட்டி உதைத்த இந்த கால்களை தானே என்னை ஈன்றதும் நீ முதலில் முத்தமிட்டாய். உன் இரத்தத்தை பாழாக்கி எனக்கு உணவளித்தாய். அதை கூட உணராமல் உன் மார்பகங்களை நான் கடித்தேன். அப்போது கூட என் பிள்ளைக்கு பற்கள் முளைத்து விட்டது என்று சந்தோஷம் அடைந்தாய். நம் வீட்டை சிறு தூசி கூட இல்லாமல் நீ சுத்தமாக வைத்திருந்த போதுதான் நான் நடக்க ஆரம்பித்து விட்டேன் என்பதையே உணர்ந்தேன். நம் வீட்டு அம்மிக்கல்லை விட உன் கைகளுக்கு வலிமை அதிகம். உன் கைகளால் நீ உணவை பிசைந்து எனக்கு ஊட்டும் தருணத்தில்தான் அதையே நான் உணர்ந்தேன் அம்மா. என் கைவிரல் பிடித்து பள்ளி வரை அழைத்து சென்று வாசலில் என் கைகளை விட்டுவிட்டு அதே இடத்தில் நீ நிற்பாய். சில தூரம் நடந்து உன்னை திரும்பி பார்த்த போதுதான் பிரிவின் வழியை முதலில் உணர்ந்தேன் அம்மா. என் முக வேர்வையை உன் சேலையால் துடைப்பாய். அந்த சேலையின் வாசத்தை இதுவரை எந்த வாசனை திரவியமும் தரவில்லை அம்மா. உன் முகமும் தோற்றமும் அழுக்கு படிந்து இருந்தாலும் நான் வாங்கிய கோப்பைகளையும் மெடல்களையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது துடைத்து விடுவாயே அம்மா. சில காலங்கள் கழிந்தது. மனைவி என்ற இன்னொரு தாயின் கையில் என்னை பிடித்து கொடுத்து விட்டு நீ தள்ளி நின்றாய். எனக்கும் பிள்ளைகள் பிறந்தது. சிரித்த முகத்துடன் என் பிள்ளையை தூக்கி உனது தாயின் பணியை மறுபடியும் துவங்கினாயே அம்மா. உனக்கு நிகர் இவ்வுலகில் எதுவுமே இல்லை. உனக்கு நிகர் இவ்வுலகில் எதுவுமே இல்லை. இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் தானம்மா உன் புள்ள. குயிக்லைன் செய்திக்குழு மற்றும் குமரேசன்.